இந்த கௌதம் அதானி வந்து நம்ம சேனலில் ரெகுலர் கஸ்டமர் மாதிரி. அவர் ஈலான் மாஸ்க்லாம் ரெகுலராக அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இப்போ கௌதம் அதானி பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் வந்திருக்கு. என்னன்னா, நம்ம கடைசியாக கௌதம் அதானியை பற்றி 25 ஜூலை பேசணும். இந்த மாதிரி டாப் 10 பணக்காரர்கள் 5th பிளேஸ் வந்துட்டாரு, பில்கேட்ஸை தோக்கடிச்சிட்டாரு அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். இப்போ கட் பண்ணி செப்டம்பர் பார்த்தா அவர் 2nd பிளேஸ் போயிட்டாரு. அங்கங்கே நாட்டில் பஞ்சம் இருக்கு, கோவிடு, அப்புறம் வார் போயிட்டு இருக்கு. நாட்டில் இவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் உங்கள் கும்பல்கிட்ட மட்டும் எப்படி துட்டு வந்துனேன்னு இருக்க மாதிரி 2nd பிளேஸ் போயிட்டாப்புல. இவர் ஜெஃப் பெசோஸை தோக்கடிச்சு 2nd பிளேஸ் வந்திருக்காரு. நெட்வொர்த் எவ்வளோன்னு பார்த்தா $154 பில்லியன் USD காட்டுது. ஈலான் மாஸ்க் வந்து எப்பயும் போல் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காரு, $273 பில்லியன். யாரும் என்ன தொட முடியான்ற அளவுக்கு அவர் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காரு. இவங்க வந்து இப்போ அதானிக்கும் லூயிஸ் விட்டானோட ஓனர் பெர்னர்ட் ஆர்னால்ட் அவங்க 2 பேருக்கும் தான் நெக் டு நெக் காம்படிஷன் போயிட்டு இருக்கு. ஏன்னா அதானி வந்து 154 பில்லியனில் இருக்காரு, அவர் வந்து 153 பில்லியனில் இருக்காரு. எப்போ வேணா மாறும் அந்த மாதிரி இருக்கு. போன மாதம் தான் அந்த லூயிஸ் விட்டான் ஓனரை தோக்கடிச்சு இவர் 3rd பிளேஸ் வந்தார் அதானி. அவர் வந்து 4th பிளேஸ் போனார். இப்போ பார்த்தா அதானி வந்து 2nd பிளேஸ் போயிட்டார் ஜெஃப் பெசோஸை தோக்கடிச்சு. அவர் வந்து 3rd பிளேஸ் வந்துட்டார். ஜெஃப் பெசோஸ் வந்து 4th பிளேஸ் போயிட்டார். ஜெஃப் பெசோஸ் வந்து ரிட்டையர் ஆகிட்டாப்புல. இனிமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிடும்னு நினைக்கிறேன் அவரோட வேல்யூ. அது மட்டும் இல்லாமல் டோட்டலாகவே வேர்ல்டு ஃபுல்லாக இன்ஃப்ளேஷன் அந்த மாதிரி மார்க்கெட்லாம் கொஞ்சம் லோவாக இருக்கனால அமேசான் ஸ்டாக்ஸ்லாம் இறங்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம அதானியோட நேரடி போட்டி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தா அம்பானி. அவர் இன்னும் 92 பில்லியனில் அதே இடத்துல தான் இருந்துட்டு இருக்காரு. ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. அதானியை மட்டும் ராக்கெட் வேகத்தில் போயிட்டு இருக்காப்புல. கலக்கங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கு இப்படியா சார் அந்த மாதிரி? அதானியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா அவர் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆண்டர்ப்ரனர். அவங்க ஃபேமிலியிலே அவர் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்து இது பண்ணுறது. அம்பானியை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்பா அவங்க தாத்தாலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுவே எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. நார்மலாக ஒரு பைப் பிஸ்னஸ் ஆரம்பித்து அப்படியே கொஞ்சம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்கில் வந்து அப்படி இப்படி கொஞ்சம் இது பண்ணி இப்போ வேர்ல்டுல 2nd பணக்கார அளவுக்கு வந்திருக்காருன்னா அது ரொம்ப பெரிய விஷயம் தான். அதானி தான் இன்னும் அதானி குரூப்ஸோட ஹெட்டாக இருக்கார். இவர்கிட்ட வந்து 7 பப்ளிக் லிஸ்டட் கம்பெனிஸ் இருக்குது. என்னென்ன செக்டார்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, அப்புறம் வந்து மைனிங்கு, எனர்ஜி, அதுக்கப்புறம் நிறையா செக்டார்ஸ்லாம் இருக்காங்க. இந்த டெலிகாமில் கூட வரப்போகிறதா சொன்னாங்க. கடந்த 5 வருஷமாக புது செக்டார்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏர்போர்ட்டை பற்றி சொல்லவே வேணாம். இந்தியாவில் பாதி ஏர்போர்ட் இப்போ அதானி கிட்ட தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சிமெண்ட்டில் இது பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் காப்பர் ரிஃபைனிங் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் டேட்டா சென்டர்ஸ் இது பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வந்து க்ரீன் ஹைட்ரோஜன் சொல்கிறாங்க. இந்த க்ரீன் எனர்ஜியில் வந்து பயங்கரமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அதானி குரூப்ஸு. அதுக்கப்புறம் வந்து இந்த பெட்ரோல் கெமிக்கல் ரிஃபைனிங் அது பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய ரோட்ஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சோலார் செல் மேனுஃபேக்சரிங்லாம் நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சோலார் இதுக்கு வந்து பேட்டரிஸ் இது பண்ணுறதெல்லாம் நிறையா அவங்களே மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து அடுத்து க்ரோ ஆகிற செக்டர்ஸ்லாம் பயங்கரமாக இன்வெஸ்ட் பண்ணி கடந்த 5 வருஷத்தில் பயங்கர க்ரோத் காமிச்சு இப்போ வேர்ல்டுல 2nd ரிச்சஸ்ட் பர்சன் வந்திருக்காரு. ஈலான் மாஸ்கை தோக்கடிப்பாரான்னு தெரில. அப்படி தோக்கடிச்சிட்டாருன்னா பயங்கர பெருமையாக இருக்கும்ல. இந்தியாவை சார்ந்த ஒருத்தர் ஈலான் மாஸ்கே தோக்கடிச்சு வேர்ல்டுலே நம்பர் 1 பணக்காரன் இருந்தால் செம்மையாக இருக்கும். பார்ப்போம் எப்படி போயிட்டுருக்குன்னு. இவங்களுக்கும் மோடிக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். நான் இப்போ 2024 மறுபடியும் ஜெயிச்சு பிஜேபி வந்தாங்கன்னா அதானிக்கு வந்து ரொம்ப சாதகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இன்னும் கொஞ்சம் வேல்யூ ஏறும். இப்போ ஜெயிச்சாலே ஷேர் மார்க்கெட்லலாம் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன்னா நிறைய பேர் ஷேர் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் ஆகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி போகுதுன்னு.